சாதம், பூரி, சப்பாத்தி கூடலாம் சேர்த்து சாப்பிடுற மாதிரி ரொம்பவே சிம்பிள் டேஸ்ட்டான காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு ஃப்ரை பார்க்கலாம். நல்ல சூடான சாதத்தோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் அவ்ளோ சூப்பரா இருக்கும். இத செய்றதுக்காக வர மல்லி, மிளகு, சோம்பு, சீரகம், அன்னாசி பூ, பட்டை, கொஞ்சமா கல்பாசி சேர்த்து வறுத்து, நல்ல பவுடரா அரைச்சு எடுத்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயில காலிஃப்ளவர் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதே எண்ணெயிலேயே உருளைக்கிழங்கையும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ அதே எண்ணெயிலேயே கொஞ்சமா சோம்பு சேர்த்து தாளிச்சுட்டு, இது கூட ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்ப இதுலயே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கினதுக்கு அப்புறமா தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். கூடவே உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுல மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பவுடரையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு, கொஞ்சமா தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சிருந்த காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணிட்டு, லாஸ்ட்டா கொத்தமல்லி சேர்த்தீங்கன்னா சூப்பரான டேஸ்ட்ல காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி. ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் அவ்ளோ சூப்பரா இருக்கும்.